ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மைக்ரோடெக் சைன் வே இன்வெர்ட்டர் ஒன்று இருக்குதுங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1625. இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்வெர்ட்டர் பேட்டரி மூலம் ஒர்க் ஆகிறப்ப ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நாய்ஸ் அதிகமாக வருதுங்க. இந்த நாய்ஸை எப்படி அரெஸ்ட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நான் மெயின்ஸ் கொடுத்தாச்சுங்க. இப்போ மெயின்ஸ் மோடில் சார்ஜிங் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா 2 பேட்டரி சிஸ்டங்க, 2 பேட்டரி சீரிஸாக கனெக்ட் பண்ணியிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 27 வோல்டேஜ் வரணுங்க. பார்த்தீங்கன்னா சார்ஜிங் வோல்டேஜ் 27 வருதுங்க. அப்போ சார்ஜர் செக்ஷன் ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. சார்ஜரில் எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. அடுத்து நம்ம இன்வெர்ட்டர் செக்ஷன் செக் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா மெயின்ஸ் மோடில் இன்வெர்ட்டரோட அவுட்புட்டு. இப்போ நம்ம இன்வெர்ட்டருக்கு வர மெயின்ஸை கட் பண்ணி செக் பண்ணலாம். இப்போ இன்வெர்ட்டருக்கு வர மெயின்ஸை கட் பண்ணியாச்சுங்க. இன்வெர்ட்டர் அவுட்புட் பார்த்திங்கன்னா 203, 204, 209 வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்வெர்ட்டரோட அவுட்புட் பார்த்திங்கன்னா இது மாதிரி வேரியேஷன் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இன்வெர்ட்டர் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா மெயின்ஸ் கட் பண்ணியாச்சு, இன்வெர்ட்டரில் தான் ஓடிட்டுருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கன்னா, நம்ம லோடு கொடுத்து இன்வெர்ட்டரோட அவுட்புட் செக் பண்ணுவோம். இப்போ நோ லோடில் 204 இப்படி வந்துட்டுருக்கு, 204 இப்படி வந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம லோடு ஒரு 100 வாட்ஸ் லோடு பல்ப் வந்து கனெக்ட் பண்ணி செக் பண்ணலாம். பார்த்திங்கன்னா லோடு கொடுக்குறப்ப ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து நாய்ஸ் அதிகமாக வரும். உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். 100 வாட்ஸ் பல்பை கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா நாய்ஸ் எவ்வளோ நாய்ஸ் வருது பாருங்கள். அதே சேம் டைம் இன்வெர்ட்டரோட கூட இன்னும் கம்மியாச்சு, 174 தான் வருது. அப்போ இன்வெர்ட்டரில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ 100 வாட்ஸ் வந்து அவுட்புட்டில் லோடு அதிகமாக இருந்துச்சுன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் நாய்ஸும் அதிகமாக கேட்குதுங்க. இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு வீடியோ பார்க்கலாம். இன்வெர்ட்டர் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேட்ரி டெர்மினல் ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் அந்த 2 பாயிண்ட் மட்டும் ரிமூவ் பண்ணால் போதுங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் அந்த 2 பாயிண்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம போர்டில் இருக்கிற ஸ்க்ரூவில் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வைக்கிற மாதிரி பொசிஷனில் வச்சுக்கோங்க. போர்டோட அடிப்பகுதி இது மாதிரி தெரிகிற மாதிரி வச்சுட்டுங்க. பேட்ரி 24 வோல்ட் கனெக்ட் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டர் ஸ்டார்ட் கொடுங்க. இன்வெர்ட்டர் ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ மாஸ்ஃபெட்டோட டிரைவர் வோல்டேஜ் நம்ம செக் பண்ணுவோம். இப்போ மாஸ்ஃபெட்டோட டிரைவர் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 7 வருது. அடுத்த மாஸ்ஃபெட்டோட டிரைவர் வோல்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கலாம். அதுவும் 7 தான் வருதுங்க. 3 பேரலாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா 7 வோல்டேஜ் வருதுங்க. அடுத்த மாஸ்ஃபெட் செக்ஷனில் பார்த்திங்கன்னா டிரைவர் வோல்டேஜ் 0.416 தான் வருதுங்க. பார்த்திங்கன்னா 0.416 ஒரு பார்ட்டில் டிரைவர் வோல்டேஜ் 7 வருது, இன்னொரு பார்ட்டில் வரல. இப்படின்னா இந்த பார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட் எல்லாம் நான் செக் பண்ணிட்டேன். மாஸ்ஃபெட்டில் நல்லா தான் இருக்குது. ஜீனரேஜ் செக் பண்ணியாச்சுங்க. கேட் டிரைவர் ரெசிஸ்டர் வேல்யூ செக் பண்ணுங்கள், டயோடு செக் பண்ணுங்கள். நான் செக் பண்ண வரைக்கும் எல்லாம் இதில் நார்மலாக தான் இருக்குங்க. அப்படியே போர்டை இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த பக்கம் இருக்கிற மாஸ்ஃபெட்டை செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட்டோட டிரைவர் செக்ஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டர், இந்த மாஸ்ஃபெட் டிரைவர் ஐசி, இது 2 தான் ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம இதை மாற்றி ஆன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஐசியை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த ஐசியோட வேல்யூ மேலே காமிச்சிருக்குங்க.
இப்போ அந்த மாஸ்ஃபெட் டிரைவர் ஐசி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்கிட்ட வேறு ஒரு மாஸ்ஃபெட் டிரைவர் ஐசி இருக்குது. அதே வேல்யூ கிடைக்கல, வேறு ஒன்று வாங்கியிருக்குங்க. அதை அதில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணிக்கங்க. டிரைவர் செக்ஷன், டிரைவர் ஐஸ், ரிஜிஸ்டர் வேல்யூ எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நார்மலாக இருந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ஐசியை மாற்றி செக் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா வேறு எனக்கு அதே ரிஜிஸ்டர் ஐசி வேல்யூ கிடைக்கல. என்கிட்ட வேற ஒரு ஐசி தான் கிடைச்சிது, டிரைவர் ஐசி. இது மாஸ்ஃபெட் டிரைவர் ஐசி தான். இப்போ இதில் நம்ம கனெக்ட் பண்ணி செக் பண்ணலாம். இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா புது மாஸ்ஃபெட் டிரைவர் ஏசி மாற்றியாச்சு. இந்த 3 கெப்பாசிட்டரும் மாற்றியாச்சுங்க. இந்த கெப்பாசிட்டரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 47 மைக்ரோஃபாரட் 25 வோல்டேஜ் எலக்ட்ரோலைட் கெப்பாசிட்டருங்க இது. இப்போ மறுபடியும் நம்ம பேட்டரி கனெக்ட் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபெட்டோட டிரைவர் வோல்டேஜ் செக் பண்ணுவோம். இன்வெர்ட்டருக்கு ஸ்டார்ட் கமாண்ட் கொடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா 7 வோல்டேஜ் வருது. அடுத்த மாஸ்ஃபெட் டிரைவர் வோல்டேஜ் 7, அடுத்து பார்த்திங்கன்னா 7. இப்போ அடுத்த மாஸ்ஃபெட்டோட டிரைவர் செக்ஷன் செக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இதுக்கு 7.2 வருது. அடுத்த மாஸ்ஃபெட் டிரைவர் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 7. இப்போ முதல்ல நம்மளுக்கு இதில் டிரைவர் வோல்டேஜ் வராமல் இருந்துச்சு, இப்போ வருதுங்க. இப்போ போர்டு ஓகே ஆகிடுச்சிங்க. நம்ம ஒயரிங் கனெக்ஷனில் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 3 மீட்ரு ஒவ்வொரு பாயிண்ட் மெஷர் பண்ணுறதுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா டிசி வோல்டேஜ், இன்னொன்று பார்த்திங்கன்னா பேட்டரி சார்ஜிங் கரண்ட் பார்க்குறதுக்கு. இந்த மீட்ரு பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டரோட அவுட்புட் வோல்டேஜ். இப்போ இன்வெர்ட்டரோட அவுட்புட் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 226 இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 207 சம்திங் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம லோட் அப்ளை பண்ணி இன்வெர்ட்டரோட அவுட்புட் செக் பண்ணுவோம். இப்போ 100 வாட்ஸ் பல்பை கனெக்ட் பண்ணிட்டேன். இன்வெர்ட்டரோட அவுட்புட் பார்த்திங்கன்னா 215 வருது. ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு நாய்ஸும் வரலிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா லோட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் 174 தான் இருந்தது. இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ இன்வெர்ட்டர் ரெடி ஆகிடுச்சு, நார்மலாக இருக்குங்க. இப்போ மெயின்ஸ் மோடில் இன்வெர்ட்டர் செக் பண்ணால் பார்த்திங்கன்னா சார்ஜிங் செக்ஷன் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா சார்ஜிங் ஆம்ஸ் வந்து 9 வரைக்கும் போகுதுங்க. சார்ஜிங் வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, 27 வரைக்கும் வருதுங்க. இப்போ சார்ஜர் செக்ஷனும் ஆல்சோ நார்மல். பாருங்கள், சார்ஜ் வந்து 27 வந்துருச்சு. மறுபடியும் உங்களுக்கு மெயின்ஸ் கட் பண்ணி செக் பண்ண காட்டுறேன். இன்வெர்ட்டர் அவுட்புட் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 220 அப்படியே டிக்ரீஸ் ஆகுது. டிஸ்சார்ஜிங் வோல்டேஜ், டிஸ்சார்ஜிங் ஆம்ஸ். இப்போ மெயின்ஸ் கொடுக்குறேன். இப்போ இன்வெர்ட்டர் நார்மல் ஆகிடுச்சிங்க. இன்வெர்ட்டர் ஓகே ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்மரில் நாய்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி ரெடி பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.